வணக்கம். நான் திருமதி நிர்மலா குப்தா, பாலா இயற்கை அங்காடி மற்றும் பாலா இயற்கை உணவகத்திலிருந்து முசிறியிலேருந்து பேசிகிட்ருக்கேன். ஹெல்த்தி ரெசிபீஸ் என்ற வரிசையில் இன்றைக்கி நம்ம கொள்ளு பற்றி பார்க்கலாம். தானிய வகைகளில் கொள்ளு சிவப்பு மற்றும் கருப்பு நிறங்களில் விளையுது. இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு என்பது பழமொழி. உடல் ரொம்ப மெலிஞ்சவங்களுக்கு எள்ளு கொடுத்தா கொஞ்சம் உடம்பு வெயிட் ஏறும். உடல் பருமனாக உள்ளவங்களுக்கு கொள்ளு சாப்பிட்டா உடம்பு இளைக்கும். கொள்ளில் பார்த்திங்கன்னா பாரம்பரிய மருத்துவம் நிறைய அந்த கொள்ளு வச்சு செய்வாங்க. உடல் பொலிவிற்கு ரொம்ப உதவுது. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைய வைக்குது. உயிரணுக்கள் ஆண்களுக்கு உற்பத்திக்கு துணை செய்யுது. லிவர் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. சிறுநீரக கற்களை கரைக்க உதவுது. ஜலதோஷம் மற்றும் ஜுரத்திற்கு அந்த குணமாக்க உதவுது. மலச்சிக்கல் வராமல் தடுக்குது. குதிரைக்கான உணவு என்று நாம் நினச்சி நம்ம கொள்ளை சாப்பிடாம விடுறோம். ஆனால் ஓட்ஸ் கஞ்சி சாப்பிட்றோம். சவுத் இந்தியாவில் பார்த்திங்கன்னா ஃபேமஸான ஒரு உணவு கொள்ளு கஞ்சி, கொள்ளு ரசம், கொள்ளு பொடி ஆகியவை. கொள்ளு பாஸ்பரஸ், கால்சியம், புரோட்டீன், இரும்புச்சத்து எல்லாமே நிறைஞ்சிருக்கு. அதிக நார்ச்சத்து நிறைந்தது. வயிற்றுப்போக்கும் வராது, மலச்சிக்கலும் வராது. ஜீரண மண்டலத்தை நல்லா ஊக்கப்படுத்துகிறது. கெட்ட கொழுப்பு சத்தை நல்லா நீக்குது. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மென்சுரேஷன் ப்ராப்ளம், அந்த பிரச்சனையெல்லாம் குறையிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கொள்ளு நல்லா 4 மணி நேரமாவது நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு ரசம் போலவே ஒரு பிடி கொள்ளு, மிளகு ஒரு 8 அல்லது 10, சீரகம் 1 டீஸ்பூன், தனியா 1 ஸ்பூன், மஞ்சள் பொடி 1 ஸ்பூன், வரமிளகா 2 மிளகா, பெருங்காயம் சிறிதளவு, பூண்டு ஒரு 4 பல், கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு தேவையான அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். நம்ம ஒரு பூண்டு இதுக்கும் வேக வச்சு கூட சேர்த்துக்கலாம். ஒரு 7-8 பல் பூண்டு நல்லா தோலை உரித்து கழுவிட்டு நல்லா வேக வச்சுட்டு அப்புறம் புளிக்கரைசலை சேர்த்து நம்ம அரைச்ச விழுதை போட்டு நல்லா எந்த அளவுக்கு டைல்யூஷன் தேவையோ கரைச்சிக்கணும். இந்த விழுதை போட்டு நல்லா கரைச்சிட்டு கொதிக்க வச்சுட்டு கொஞ்சோண்டு வெள்ளைத்துண்டு கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் கடுகு, கருவேப்பிலை தாளித்து கொட்டலாம். நல்லா கலக்கி இறக்கிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கொள்ளு பொடி பார்க்கலாம். 1/4 அல்லது அரை உடைக்க உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா ஊற வச்சுட்டு வேக வச்சுட்டு தண்ணீரை நல்லா துளி கூட தண்ணி இல்லாமல் வடிச்சுக்கணும். வடித்து நல்லா ட்ரையாக எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு தனியாக வச்சுக்கணும். நல்லா ஆறின பிறகு பூண்டு ஒரு 10-12 பல் பூண்டு, அதை வேகலாம் வைக்கக்கூடாது. தோலை உரித்து ஃப்ரெஷ்ஷாகவே ரா பூண்டு அதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு இந்த தண்ணி வடிச்சிட்டு வச்சுருக்கிற வேக வச்ச அந்த கொள்ளு போட்டு நல்லா மிக்சியில் கொஞ்சம் குறைன்னு அரைச்சிக்கணும். ரொம்பலாம் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறைன்னு அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு தாளிக்கிற கரண்டியில் நம்ம என்ன பண்ணணும், மோர் மிளகாவை ஒரு 3 அல்லது 4 மோர் மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கணும். ஆறின பிறகு அந்த பொரித்த மோர் மிளகாவை இந்த கொள்ளு பொடியில் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுறணும். பூண்டு காரம் கொடுக்கும். அதனால் தேவையான அளவுக்கு மோர் மிளகாய் 2 போட்டால் கூட போதும். உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி 2 கூட போட்டால் போதும். இது சூடான சாதத்தில் நெய் சேர்த்து இந்த கொள்ளு பொடி சேர்த்து நல்லா கலந்து சாப்பிடலாம். அப்புறம் மோர் சாதத்துக்கு கூட சைட் டிஷ்ஷை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த கொள்ளு பொடியை. கொள்ளு ரசம், கொள்ளு பொடி இதெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிடும்போது இந்த COVID-19 கொரோனா சீசனில் நமக்கு ஜலதோஷம், இருமல், காய்ச்சல் எதுவும் வராமல் நம்ம உடம்பை பாதுகாத்து கொள்ளலாம். அப்புறம் கொள்ளு ரசம் மிச்சமாகிடுச்சு வச்சுக்கோங்களேன், அதை லைட்டாக வெதுப்பாக சூடு பண்ணி சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது அந்த கொள்ளு தண்ணி, அதாவது கொள்ளு ரசத்தை அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் கொள்ளு இருக்குது, பூண்டு இருக்குது, எல்லாமே இருக்கும். நல்ல காரசாரமாக இருக்கும். அதோடு சேர்த்து சப்பாத்தி மாவை நல்லா பிசைஞ்சோம்னா அந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். அதோட டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். மருந்தன வேண்டாம் யாக்கேக்கு. நன்றி.